Vivo V50 மொபைலோட அன்பாக்சிங் தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. ஒரு மொபைல் கொடுத்துருக்காங்க, டிரான்ஸ்பரண்ட் பேக் கேஸ் கொடுத்துருக்காங்க, அப்புறம் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ரெசிஸ்டன்ட் கொடுத்ததால நீங்கள் தண்ணிக்குள்ளே போயிட்டு கூட ஃபோட்டோ எடுக்கலாம். 6000 mAh கொடுத்ததால ரொம்ப பேட்டரி பேக்கப் ஸ்டேபிளாகவே இருக்கும். நீங்கள் கேம் விளையாடினாலும் சரி, கண்டினியூஸாக ரீல்ஸே பார்த்துட்டு இருந்தாலும் சரி. ஃபோன் பேக் சைடில் இருக்க 2 கேமராவும் 50 மெகா பிக்சல், அப்புறம் ஃப்ரண்ட் கேமராவும் 50 மெகா பிக்சலே கொடுத்துருக்காங்க. வீடியோவை பார்த்துட்டு இருந்தாலும் ஒரு நல்ல HDR கிளாரிட்டியில் ஸ்மூத்தியாக இருக்கும். ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிராஃபிக்ஸும் அண்ட் ஸ்மூத்தியாக இருக்கும். நீங்கள் சன்லைட்டில் யூஸ் பண்ணும்போது பிரைட்னஸ் அதிகமாக வச்சுக்கலாம். இந்த ஃபோனோட ஃபுல் வீடியோ வேணும்னா ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பார்த்துங்க.